காவியா, பிரியா 2 பேருமே குலதெய்வ கோயிலுக்கு போறாங்க. குடும்பத்தோட கூட்டிட்டு போறாரு. அப்போ கரெக்ட்டா இந்த விஷயம் எல்லாமே ஜீவாக்கும், பார்த்தி 2 பேருக்குமே தெரியுது. அப்ப சொல்றாங்க, "நல்ல சான்ஸு. இவங்க 2 பேருமே கோயிலுக்கு வராங்க. இப்போ நம்ம எப்படியாவது அவங்க மனச மாத்தி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும்." அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்ருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கரெக்ட்டா அவங்க மாமா வராரு. என்ன பண்றீங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. "இல்ல, காவ்யாவும், பிரியா 2 பேருமே வராங்க கோயிலுக்கு. எப்படியாவது அவங்க மனச மாத்தி நாங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடணும்." அப்படின்னு சொல்றாரு. "நீங்க எந்த பிளான் போட்டாலும் கரெக்ட்டாவே நடக்க மாட்டுதே." அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்றாரு. "மாமா நீங்க வேற போங்க இங்கேருந்து." "சரி, அப்ப நீங்க ஒரு ஐடியா குடுங்க." அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க மாமா சொல்றாரு, "நான் இந்த வேலைக்கு வரல. நீங்களே ஐடியா பண்ணிக்கங்க." அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. சரி, ஏதாச்சும் ஒண்ணு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஐஸ்வர்யாவோட பெரியம்மாக்கு தெரியுது. அப்போ அவங்க யோசிக்கிறாங்க, "ஓ! அவங்க 2 பேரும் வராங்களா? அதானா இவ்ளோ சந்தோஷமா இருக்கீங்க? அவங்க 2 பேர் போனது போனது தான். கண்டிப்பா திரும்பி வரத்துக்கு விடவே மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் அது எதுவுமே நடக்காது. நீங்க இவ்ளோ பிளான் போட்டுட்ருக்கீங்களா?" அப்படின்னு சொல்லிட்டு கதவு பின்னாடி நின்னுட்டு இருந்து அவங்க கேட்டுட்ருக்காங்க. அப்ப இதெல்லாம் யோசிக்கிறாங்க. "கண்டிப்பா விடமாட்டேன்." அப்படின்னு சொல்லிட்டு. "நாங்க வந்து அர்ஜுன், ஐஸ்வர்யா 2 பேரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக குலதெய்வ கோயிலுக்கு போறோம். நீங்க 2 பேர் சேர்ந்துருவீங்களா?" அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்ருக்காங்க. காவியா, பிரியா 2 பேருமே கோயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு துரை. அப்போ கேட்குறாங்க, "என்ன அவங்களும் வந்திருக்காங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. "அப்ப சொல்லி வச்சு தான் ஏதாவது கூட்டிட்டு வந்தீங்களா என்ன?" அப்படின்னு சொல்லிட்டு காவியா கோவமா கேட்குறாங்க. "இல்லம்மா, இல்ல. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் போய் கேட்டுட்டு வரேன் இரு." அப்படின்னு சொல்லிட்டு அருணாச்சலத்துக்கிட்ட போறாரு. அப்போ அங்க போய் அருணாச்சலத்துக்கிட்ட சொல்றாரு, "காவியா பயங்கர கோவமா கேட்குறா. எதுக்காக அவங்களும் இங்க வந்திருக்காங்க?" அப்படின்னு சொல்லிட்டு. "இப்ப என்னதான் சொல்லி சமாளிக்கிறது?" அப்படின்னு சொல்லிட்டு துரை கேட்குறாரு. அதுக்கு அருணாச்சலம் சொல்றாரு, "அர்ஜுனுக்கும் ஐஸ்வர்யா 2 பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக வந்தோம். அதுதான் உண்மை. அதையே போய் சொல்லு." அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு துரை அங்க போயிட்டு சொல்றாரு. "அவங்க 2 பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்க வந்திருக்காங்க." அப்படின்னு சொல்லிட்டு. "ஓ! சக்தியோட வாழ்க்கை இப்படி வேஸ்ட்டா போச்சேன்னு நாம கோயிலுக்கு வந்திருக்கோம். அவங்க அவங்க 2 பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு வந்திருக்காங்களா?" அப்படின்னு காவியா